Let's make brownies without oil, sugar or maida. அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு 3 ரைப் பனானாஸ் எடுத்து ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அது கூட நல்லா பாயில் பண்ண ஸ்வீட் பொட்டேட்டோவும் ஆட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கலாம் இல்லைன்னா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். அது கூட வந்து we are not going to add maida or atta, nothing. So directly we're going to add cocoa powder 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஸ்ப்ளாஷ் ஆஃப் மில்க், ஆயிலுக்கு பதிலாக நம்ம மில்க் ஆட் பண்ணுறோம். இது வந்து செல்டிக் சால்ட். இது நீங்கள் நார்மல் சால்ட்டு ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிங்கன்னா அது என்ஹான்ஸ் ஆகும். அப்புறம் நார்மல் ரோல்டு ஓட்ஸ் இங்கே எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே 3 டீஸ்பூன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பேக்கிங் சோடா இல்லைன்னா பேக்கிங் பவுடர் இது வேணுமோ ஆட் பண்ணிவிட்டு இதை நான் வந்து இந்த மோலில் போட்டிருக்கேன். பட் யூ கேன் டூ இட் வாட் எவர் யூ ஹேவ். அண்ட் ஐ எம் கோயிங் டு ஆட் நார்மல் chocolate chips on top and bake it, take it, eat it, enjoy.